இந்த வார சினிமா அப்டேட்ஸ். நகைச்சுவை நடிகர் பாலா நாயகனாக அறிமுகமாகும் காந்தி கண்ணாடி திரைப்படத்தின் ட்ரெய்லரை படக்குழு வெளியிட்டுள்ளது. பாலாஜி சக்திவேல், அர்ச்சனா உள்ளிட்டோர் நடிப்பில் ஷெரீப் இயக்கத்தில் உருவாகி வரும் இந்த திரைப்படம் செப்டம்பர் 5 வெளியாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. நடிகர் பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் உருவாகி வரும் LIK லிக் திரைப்படத்தின் ட்ரெய்லரை படக்குழு வெளியிட்டுள்ளது. SJ சூர்யா, சீமான், யோகிபாபு உள்ளிட்டோர் நடிப்பில் உருவாகி வரும் இந்த திரைப்படத்தை விக்னேஷ்வன் இயக்க உள்ள நிலையில் படம் அக்டோபர் 17 வெளியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடிகர் விஷால் தனக்கு சாய் தன்ஷிகாவுடன் நிச்சயதார்த்தம் நடந்ததாக தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். நீண்ட நாட்களாக காதலித்து வந்த இவர்கள் விரைவில் திருமணம் செய்யவிருக்கிறார்கள். சமீபத்தில் யோகிடா பட விழாவில் விஷாலும் தானும் காதலித்து வருவதாகவும் பெற்றோர் சம்மதத்துடன் ஆகஸ்ட் 29 திருமணம் செய்து கொள்ள உள்ளதாகவும் சாய் தன்ஷிகா கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஜனவரி 9 ஜனநாயகன் படத்துக்கு போட்டியாக தி ராஜா ஷாப் படமும் வெளியாக உள்ளது. 2026 ஜனவரி 9 விஜய் நடிப்பில் உருவாகி வரும் ஜனநாயகன் வெளியாக உள்ளது. இது விஜய் நடிப்பில் உருவாகும் கடைசி படம் என்பதால் இதற்கு பெரும் எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. இதனிடையே ஜனநாயகன் படத்துக்கு போட்டியாக தி ராஜா ஷாப் படமும் வெளியாவது உறுதியாகி இருக்கிறது. இதனை மிராய் படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பில் உறுதிப்படுத்தியிருக்கிறார் தயாரிப்பாளர் விஸ்வ பிரசாத். பிரபாஸ் நடிப்பில் உருவாகியுள்ள படம் என்பதால் இப்படமும் பிரம்மாண்டமாக வெளியாகும் என்பது உறுதி. இப்படத்தின் வெளியிட்டால் விஜயின் ஜனநாயகனுக்கு தெலுங்கு, ஹிந்தி உள்ளிட்டவற்றில் கடும் போட்டி இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. செப்டம்பர் 12 பிளாக்மெயில் படம் வெளியாகும் என்று படக்குழு அறிவித்திருக்கிறது. மாறன் இயக்கத்தில் GV பிரகாஷ் நடிப்பில் உருவாகியுள்ள படம் பிளாக்மெயில் ஆகஸ்ட் 1 வெளியீடு என்று அறிவிக்கப்பட்ட இப்படம் திட்டமிட்டபடி வெளியாகவில்லை. இதனால் இதன் வெளியீடு எப்போது என்பது தெரியாமல் இருந்தது. தற்போது இப்படம் செப்டம்பர் 12 வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அர்ஜுன் தாஸ் நடிப்பில் உருவாகி வரும் பாம் திரைப்படத்தின் ட்ரெய்லரை படக்குழு வெளியிட்டுள்ளது. காளி வெங்கட், அபிராமி, சிங்கம்புலி உள்ளிட்டோர் நடிப்பில் விஷால் வெங்கட் இயக்கத்தில் உருவாகியுள்ள இந்த திரைப்படம் செப்டம்பர் 1 வெளியாக உள்ளது குறிப்பிடத்தக்கது.